ஹாய், இந்த ஏரியாவில் வந்து நம்ம பெல்லட்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லா பெல்லட்ஸுமே இப்போ ஏர்கனில் ஷூட் பண்ணுறீங்கன்னா எல்லா பெல்லட்ஸுமே வந்து 0.177 கேலிபரில் இருக்கும். உங்களுக்கு 3 டைப் ஆஃப் பெல்லட் இருக்குது. அந்த நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் டைப் பெல்லட்டு, செகண்டு ரவுண்ட் டைப் பெல்லட்டு, தேர்ட் ஒன்று வந்து ஷார்ப் ஏஜ் பெல்லட்டு. இப்போ இந்த மூணுக்கான டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஃப்ளாட்டு டைப் இருக்க பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுதான் எல்லா கிளப்லேயும் சரி, லோக்கல் படி அசோசியேஷனும் சரி, உங்களுக்கு எல்லா பிளேஸ்லையுமே இந்த ஃப்ளாட் டைப் பெல்லட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஷூட் பண்ணி அந்த ஸ்கோர் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் அதுதான் கரெக்டாக இருக்கும். மீதி இருக்கிற இப்போ ரவுண்ட் பெல்லட் நம்ம ஷூட் பண்ணுறோன்னா அது அவ்வளோவா அந்த ஷீட்டை வந்து கட் பண்ணாது. உங்களுக்கு ஷூட் பண்ண பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதான் நினச்சி அந்த மேட்சஸ் கண்டக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்போயுமே ஃப்ளாட் டைப் ஆஃப் பெல்லட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஃப்ளாட் டைப் பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா வரும். 500 பெல்லட் இருக்கும் ஒரு பாக்ஸில். உங்களுக்கு நான் பிக்சராகவே வந்து காட்டுறேன். இதுதான் ஃப்ளாட் டைப் பெல்லட்டு. இதில் இந்த எக்ஸைட்டுங்கிற பிராண்ட் கம்பெனி உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே பெல்லட்ஸுமே கரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சில பெல்லட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நசுங்கி இருக்கும். ஒரு சில பிராண்ட்லாம் வாங்கினீங்கன்னா நசுங்கி போயிருக்கும், இல்லைனா ஏதாவது டேமேஜஸ் இருக்கும் பெல்லட்டில். அந்த மாதிரி பெல்லட்ஸ்லாம் யூஸ் பண்ண வேணாம். உங்களுக்கு நல்ல பிராண்டான ஒரு பெல்லட் பாக்ஸாக வாங்கிக்கோங்க. கம்மியான ப்ரைஸில் கிடைக்குன்னு சொல்லிட்டு சீப்பான பெல்லட்ஸ்லாம் யூஸ் பண்ண வேணாம். இந்த ஃப்ளாட் டைப் ஆஃப் பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியாச்சு. சேம் இதுதான் மேட்சஸ் யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த பெல்லட் மட்டும்தான் உங்களுக்கு கம்பல்சரி வேணும். அடுத்து ரவுண்ட் டைப் பெல்லட்டு. இது ரவுண்ட் எட்ஜ் வந்து இந்த எட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா அதோட எட்ஜ் ஃப்ளாட்டாக இருக்கும். இதோட எட்ஜ் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நான் உங்களுக்கு பிக்சர் எடுத்து இதுவும் காட்டுறேன். இந்த ரவுண்ட் எட்ஜ் பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷீட் அவ்வளோவா சரியாக கட் பண்ணாது. இப்போ நீங்கள் ஹாபீஸ்க்காக ஷூட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஷூட் பண்ணலாம். அவுட்டோரில் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் ஏரை கிழிச்சிட்டு அந்த பெல்லட் கொஞ்சம் ஸ்பீடாக போகும். அப்போ நீங்கள் ஹாபீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். பட் ஆனால் மேட்சஸ் போகும்போது உங்களுக்கு அந்த டார்கெட் ஷீட்டை கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ண ஈஸியாக இருக்கும். அது ரவுண்டாக கட் பண்ணாமல் இந்த ரவுண்ட் எட்ஜ் போய் அடித்து கண்ணா பின்னாடி ஷீட்டை கிழிச்சு வச்சிச்சின்னா உங்களுக்கு ஸ்கோர் கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஃப்ளாட் டைப் ஆஃப் பெல்லட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து இந்த ஷார்ப் ஏஜ் பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எந்த அகாடமியுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ண அவ்வளோடு இருக்குது, பட் ஆனால் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா அவுட்டோரில் மேட்சஸ் எப்போயாவது கண்டக்ட் பண்ணாங்கன்னா, இல்லை அவுட்டோரில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டு ரவுண்டோட உங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷார்ப் ஏஜில் அதிகமாகவே இருக்கும். இந்த 3 டைப் ஆஃப் பெல்லட் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து சேம் தான். உங்களுக்கு ஃப்ளாட்டு ரவுண்டு ஷார்ப்னாலும் சரி, ஷார்ப் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரைஸ் அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா வரும். பட் ஆனால் ஃப்ளாட்டும் ரவுண்டும் உங்களுக்கு 500 தான். ஒரு பாக்ஸ் 500 பெல்லட் இருக்கும். இது ஷார்ப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டைலாகவே இருக்கும். பார்க்கும் போதே அந்த கலசம் இருக்குல்ல, கோவில் மேலே கலசம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கிளியராக பிக்சரில் நான் சென்ட் பண்ணுறேன். இதுக்கு மட்டும் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். பிராண்டடாக வாங்கினோன்னா ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். சீப்பாக வாங்கினோன்னா இதுவும் உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும் ஷார்ப் ஏஜில். இது இப்போ ஷூட் பண்ணிட்டோம். ஃப்ளாட்டில் ஒருத்தங்க பர்சன் மேலே அடிக்குது, ரவுண்டு ஒன்று அடிக்குது, ஷார்ப்பு அடிக்குதுன்னா எது உங்களுக்கு பயங்கரமாக வலிக்கும்னா ஷார்ப்பு தான் பயங்கரமாக வலிக்கும். ஏன்னா அது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உள்ளே போகும். ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குல்ல அதுக்கு. ஸோ அதனால் எக்ஸ்ட்ராவாக அதுதான் உள்ளே போகும் அதிகமாக. அதனால தான் இந்த ஷார்ப் ஏஜை அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃப்ளாட்டும் வந்து ஷூட் பண்ணால் நம்ம பாடியில் ஷூட் பண்ணால் காயம் ஆகும். பட் ஏன்னா மசிலில் மாட்டிக்கும், ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா காயம் ஆகும், ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஷார்ப் ஹெட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளவே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது எப்போயுமே மேட்சஸும் சரி, அகாடமிலையும் சரி, கிளப்லேயும் சரி அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த 2 பெல்லட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அதில் இந்த ஃப்ளாட்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே 99.9% ஃப்ளாட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரவுண்டு வந்து யாராவது ஹாபீஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்க அவங்க அகாடமியில் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலாக இருக்கிற மாதிரினா பண்ணிக்கலாம். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு டார்கெட் ஷீட் போடுறேன் எப்படி இருக்குன்னு.